ஆகஸ்ட் 22 INS விக்ராந்த் வந்து இந்திய படையில் வந்து கமிஷன் பண்ணுறதுக்காக தயாராக இருந்துச்சு. ஆனால் அதுக்கான தேதியை வந்து இப்போ தள்ளி வச்சுருக்காங்க. இந்த INS விக்ரமாதித்யாவுக்கு அப்புறம் இந்த படையில் இணைய போகிற 2வது விமான தாங்கி கப்பல். இந்த INS விக்ராந்த் முழுக்க இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது. இந்த INS விக்ராந்தில் சுமார் 24லேருந்து 26 MiG-29K விமானங்களை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏர்பார்ன் ஏர்லி வார்னிங் ஹெலிகாப்டரான KA-31 நம்ம இதில் ஆப்ரேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீர்மூழ்கி கப்பல்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய வெஸ்ட்லேண்ட் சீ கிங் அந்த ஹெலிகாப்டரையும் நம்ம ஆப்ரேட் பண்ண முடியுங்க. இந்த மிகப்பெரிய கப்பலோட டோட்டல் காஸ்ட் மட்டுமே 20,000 கோடி. இது செப்டம்பர் 2 இந்தியன் நேவியில் வந்து இணைக்க போகிறாங்க. இந்த கப்பல் இந்தியன் ஓஷனில் இந்தியன் நேவிக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். இது போன்ற டிஃபென்ஸ் அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.